ஹாய். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, மேனுவல் தெரப்பினா என்ன சார்? மேனுவல் தெரப்பி சிகிச்சைனா என்னன்னு கேட்குறாங்க. ஃபிசியோதெரப்பி வேறு இது வேறையான்னு கேட்குறாங்க. அதாவது மேனுவல் தெரப்பி அப்படின்றது ஃபிசியோதெரப்பியோட ஒரு அப்டேட். அது பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பியில் வந்து நாம் வந்து ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, எக்ஸசைஸ் மூலமாக, கரண்ட் மூலமாக, ரேடியேஷன் மூலமாக, ஹீட்டு கோல்டு இது மூலமாக வந்து பேஷண்ட்டை குணப்படுத்துறது தான் ஃபிசியோதெரப்பி. ஸோ ஃபிசிக்கல் மீன்ஸில் தெரப்பி கொடுக்குறது பேர் ஃபிசியோதெரப்பி. மேனுவல் தெரப்பி இல்லை மேனுப்புலேட்டிவ் தெரப்பி இல்லை மேனுவல் ஃபிசியோதெரப்பி அப்படின்னா என்னென்னா, மேனுவலாக வந்து நோய்க்கான காரணத்தை குணப்படுத்துறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கழுத்தில் ஒருத்தருக்கு வந்து இல்லை கழுத்தில் இடுப்புலையோ டிஸ்க்கு வந்து பல்ஜாக இருக்குது, ஸ்லிப் ஆகிருக்கு, ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா, இந்த பல்ஜான டிஸ்கை திரும்ப பழைய இடத்துக்கு பொசிஷன் பண்ணுறது. அதே மாதிரி ஸ்பாண்டலோசிஸ் அப்படின்னா மூட்டுகள் பிடிப்பாக இருக்குது கழுத்தில் குறுக்கில், அதை வந்து திரும்ப அலைன் பண்ணி வைக்கிறது. தோள்பட்டையில் இடுப்பில் இந்த மூட்டுகள் தேய்மானம், மூட்டு ஸ்டிஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்து மூட்டுகளை சரியாக அலைன் பண்ணி கிளைட் பண்ணுறது. ஸோ மூட்டுகளை வந்து அலைன் பண்ணுறது அப்படின்னா, மூட்டுகள் வந்து அசையும் போது அது வந்து மூட்டுகளுக்குள்ளே வந்து இருக்கிற அந்த ஒரு மூமெண்ட்டை தான் கிளைட்னு சொல்கிறோம். ஸோ எந்த மூமெண்ட்டில் பெயின் இருக்கோ அதை நம்ம கிளைட் பண்ணுறது மூலமாக வந்து மூட்டு தேய்மானத்தை நிரந்தரமாக குணப்படுத்தலாம். ஸோ மருந்தில்லா மருத்துவம்னு நாங்கள் சொல்கிறது இதுதான். ஸோ வலியை மட்டும் குறைக்காமல் வலியோட ஆணிவேர் எதுன்னு பார்த்து அதை குணப்படுத்திப்போம். வலியை குணப்படுத்த எவ்வளவோ சிகிச்சை இருக்குது. மருந்து, மாத்திரை, ஊசி, லேகியம், அக்குப்ரெஷர், அக்குபங்க்சர், அப்புறம் மசாஜ் பண்ணுறது, எண்ணெய் வச்சு நீவி விடுறது, நிறைய இருக்குது. வலியை மட்டுமே குணப்படுத்திகிட்டே இருந்தோம்னா அந்த வலி குறையும், கொஞ்சம் காலங்க அப்புறம் திரும்ப வந்துடும். ஸோ மேனுவல் தெரப்பியில் வலி எங்கே இருக்கோ அந்த வலியோட ஆணிவேர் இது அந்த நோயை குணப்படுத்துறதுனால வந்து நிரந்தரமாக இது குணமாகுது. மேனுவல் தெரப்பி பற்றி இன்னும் சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இது என்ன சார் வருமமா அப்படின்னு கேட்குறாங்க. வருமம் அப்படின்றது வந்து ஒருத்தருக்கு வலி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்க வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இங்கே வலி போகும். அது வந்து நம்ம பாரம்பரியமாக பண்ணுறது. மேனுவல் தெரப்பி அப்படின்றது இது வந்து ஒரு ஆஸ்திரேலிய நாட்டு சிகிச்சை, அந்த நியூசிலாந்து நாட்டு டெக்னிக்ஸ் சிலது இருக்குது. இது என்னன்னா, வலி எங்கே இருக்கோ அந்த இடத்துல குணப்படுத்துறது. மூட்டு தேஞ்சிருக்கு அப்படின்னா கரெக்டாக அந்த பர்டிகுலர் மூட்டுக்கே சிகிச்சை அளிக்கிறது. நார்மலாக அந்த பர்டிகுலர் நரம்புக்கே பார்க்குறது. இதுதான் வந்து மேனுவல் தெரப்பி சிகிச்சை. வர்மம் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்கும். வலியை மட்டும்தான் வர்மம் குறைக்கும், வலிக்கான மூல காரணத்தை சரி பண்ணாது. ஆனால் மேனுவல் தெரப்பி வந்து அந்த வலியோட ஆணிவேர் எதுவோ, அது மூட்டு தேய்மானமோ, நரம்பு டைட்டாக இருக்கிறதோ, டிஸ்க் பல்ஜோ, ப்ரொலாப்ஸோ, ஜவ்வு கிழிஞ்சதோ அதை வந்து குணப்படுத்திடும். இதுதான் வந்து மேனுவல் தெரப்பி. தேங்க்யூ.